கடந்த மாதம் ஒருத்தர் சாட்டை எடுத்தார், எல்லாருக்குமே தெரியும். அதுதான் ஆமாம். கவிதையின் பெயர் சலவை செய்யப்பட்ட சாட்டை. எதற்கும் தெம்பில்லை, சாட்டைக்கு வந்து விட்டாய். எதற்கும் தெம்பில்லை, சாட்டைக்கு வந்து விட்டாய். விவாதிக்க தெம்பில்லை, விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள தெம்பில்லை, பொறுப்பில்லை, பொறுமை இல்லை, வெற்று பேச்சு வீண் கத்தல். வெற்று பேச்சு வீண் கத்தல். வேறு வழி இல்லாமல் சாட்டை ஒன்றை எடுத்துக்கொண்டு நடிகன் ஆகிவிட்டாய். எதற்கும் தெம்பில்லை, சாட்டைக்கு வந்து விட்டாய். உன் சாட்டையில் வேர்வை இல்லை, உன் சாட்டையில் வேர்வை இல்லை, சலவை செய்யப்பட்ட சாட்டை. உன் சாட்டையில் வேர்வை இல்லை, சலவை செய்யப்பட்ட சாட்டை. உனக்கும் பசி இல்லை, உன் சாட்டைக்கும் பசி இல்லை. உனக்கும் பசி இல்லை, உன் சாட்டைக்கும் பசி இல்லை. ஐயோ பாவம் என்று நாங்கள் கசிந்துருகும் அளவிற்கு உன் சாட்டையில் ஒன்றுமில்லை போ. முந்தானை மனசு. முந்தானைன்னா எல்லாருக்கும் தெரியும். 2021 நான் எழுதுனது, அதை பற்றிய ஒரே ஒரு கவிதை. முந்தானையில் காசு இருந்தது, முந்தானையில் காசு இருந்தது, கேட்டவுடன் அவிழ்த்து கொடுக்கும் மனசையும் அவள் அதிலேயே வைத்திருந்தாள். வெற்றிலை பாக்கும் முந்தானையில், வெற்றிலை பாக்கும் முந்தானையில், முகம் துடைப்பதும் முந்தானையில். கொடிய வெயிலுக்கும் அதுவே விசிறி. வேர்வை துடைத்தே காய்ந்து முடமுடக்கும். வேர்வை துடைத்தே காய்ந்து முடமுடக்கும். மழையில் நனையும் தன் பிள்ளையை ஓடி வந்து துவட்டிவிட்டு பிழிகையில் கிழியும். மழையில் நனையும் தன் பிள்ளையை ஓடி வந்து துவட்டிவிட்டு பிழிகையில் கிழியும். பழம்புடவைக்காரியின் மனசு எப்போதும் புதுசு. அவளின் அழுகையை துடைப்பதும் அந்த ஒரு மூலைதான், முந்தானை மூலைதான். அவளின் அழுகையை துடைப்பதும் அந்த ஒரு முந்தானை மூலைதான். சுமைகளை இலகுவாக்கும் சும்மாடு அந்த முந்தானை மூலைதான். சுமைகளை லகுவாக்கும் சும்மாடும் அந்த முந்தானை மூலைதான். உச்சி வெயிலுக்கு தன் தலைமேல் இழுத்து போட்டுக்கொள்வாள். உடல் சோர்வில் உழைத்து உடல் சோர்வில் நிழல் பார்த்து சாய்கையில், உழைத்து உடல் சோர்வில் நிழல் பார்த்து சாய்கையில் தலைவிரிப்பு அந்த முந்தானை தான். இழுத்து சொருகி வைத்த முந்தானை தான். சொருகி வைத்த முந்தானை தான். சாமி மீது சத்தியம் செய்கையில் மெதுவாக நீளும். இழுத்து சொருகி வைத்த முந்தானை தான் சாமி மீது சத்தியம் செய்கையில் வெகுவாக நீளும். ஒரே ஒரு புடவைதான் எனினும் எத்தனையோ மனசு. நன்றி தோழர்களே.